Skywalk, and in the first day of the great movie about Hare Krishna, founder Srila Prabhupada's Swami's movie, this is. And this is the list. It's going to be everywhere. 29 July 2015, first time Hare Krishna joined Panirge. And I'm a regular visitor of Hare Krishna temple in Chennai. Even Namloda marriage kuda iskon Tirupati lairichi. So it was my wish that I get married in Iskon. So if not Chennai, Hyderabad, Tirupati somewhere. Finally I did it in Iskon Tirupati, and we are very glad to be invited here. Nandri. இந்த ஹரே கிருஷ்ணா ப்ரீமியர் மூவி ஷோக்கு இன்வைட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து என்னோட நம்பர் அவருக்கு எப்படி கிடச்சிருக்குன்றது எனக்கு தெரியாது. திஸ் ஷோஸ் லைக் இது எப்படின்னா, ஹரே கிருஷ்ணாவோட டிவோட்டீஸ்க்கு வந்து அவங்கவுங்க ஆக்டிவிட்டீஸ் எங்கே நடந்தாலும் அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வந்துடும்ன்ற மாதிரி இன்றைக்கி நடந்தது. ஆஃப்டர் மேரேஜ் 24ஆம் தேதி 23ஆம் தேதி கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஹரே கிருஷ்ணா டெம்பிளுக்கு வரல. இங்கே போகணும்ன்ட்டுருக்கோம். நேற்று ஈவினிங் ஃபோன் பண்ணாங்க, இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு ப்ரீமியர் ஷோ போடுறோம், நீங்கள் ரெண்டு பேர் கண்டிப்பாக வரணும் அது. ஸோ இட்ஸ் லைக் எ பிளஸ்ஸிங். அதாவது கிருஷ்ணா வந்து நம்மளுக்காக தான் வந்து இந்த மூவி இன்விடேஷன் கொடுத்துருக்காருன்ட்டு ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக இந்த ப்ரீமியர் ஷோக்கு வந்திருக்கோம். நீங்கள் வந்திருக்கீங்க எல்லாருக்குமே. தி ஃபவுண்டர் ஆஃப் தி ஹரே கிருஷ்ணா மூவ்மெண்ட் and the who made Hare Krishna mantra famous around the world, and he began in the 60s to preach in America, but of course he was in India long before that. He was born in Calcutta, and in his earlier years he was preaching in India, but then he went to America and he established the International Society for Krishna Consciousness there in New York City. And then from there, it has spread to all parts of the world. So Prabhupada went alone with no financial backing from anyone. And he started this movement, which is surprising and unique because it presents Indian culture and theology and philosophy and a way of living to the people of the world. So many people go from India to the West and they give a few ideas, but no one really changes their life. But through the inspiration of Srila Prabhupada, people became vegetarians and they gave up all bad habits like drinking and smoking, etc., which is very difficult to do for most people in general, but he convinced people to do this because of the spiritual potency that he had. So he formed this organization called the International Society for Krishna Consciousness to promote the culture of India. So this movie is about how he struggled to establish this movement and aspired to inspire all the people of the world. So that's basically what it's for. About the movie, about the movie, we encourage all people to see. We encourage all over India today. We encourage all over India. So it's being opened. This movie is opening in many cinemas in India. I think over 70, is it? How many cinemas? All over India. 80 theaters all over India, North India. I think they're going for 1 week here in Chennai and Bangalore and Hyderabad for 3 days only. But it's a good opportunity for people to get a little spiritual uplifting and inspiration to pursue the path of Krishna consciousness. Krishna, அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். அசோக் குமார், என் முழு பேர் அசோக் குமார் பாலகிருஷ்ணன். என்னோட அப்பா பேர் பாலகிருஷ்ணன், அம்மா பேர் ராதா. And we eventually also happen to be followers of ISKCON. But apart from talking of any institution பற்றி பேசுகிறது இங்கே வரல. வீட்டில் சாதாரணமாகவே ஃபோன் எடுத்து ஹலோ சொல்கிற மாதிரி நம்ம ஹரே கிருஷ்ணான்னு சொல்கிற ஒரு வழக்கம். ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனல் ப்ராஜெக்டாக இந்த படம் இவ்வளோ பெரிய ஸ்கேலில் தியேட்ரிக்கல் ரிலீஸ் கிடச்சிருக்கு. இந்த படத்துக்கு வேர்ல்டு வைட் எந்த பர்டிகுலர் ரிலீஜனையும் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு இது இல்லை. ஐ திங்க் ஒரு நம்ம எல்லாருக்குள்ளே இருக்கிற ஒரு ஸ்பிரிட்ஸ், அந்த ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தை பற்றி பேசுகிற ஒரு படம், ஒரு ப்ராஜெக்ட். த ஃபவுண்டர் டைரக்டர் ஆஃப் ISKCON இஸ்
ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீலா பிரபுபாத்னு அவர் பேர். ரொம்ப ஹம்பிள் பிகினிங்ஸாக எங்கேயோ ஃபாரின்ல உட்காந்து ஒரு பார்க்கில் உட்காந்து யாரும் அவர் பேச்சை கேட்காம ஒன்று ரெண்டு பேராக அப்படி சேர்ந்து இவர் பேசுறதுல ஏதோ மீனிங் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் சாகிறதுக்கு முன்னாடி, அதாவது அமரர் ஆகிறதுக்கு முன்னாடி பல கோவில்கள் கட்டிட்டு, இப்போ பாக்கெட்டில் நிறையா பைசா இல்லை. பட் இந்த படத்தை நம்ம வாழ்க்கையில் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கணும்னா, நம்ம ஏதாவது ஒரு லட்சியத்தை, இஃப் யூ ஹாவ் அ கோல் இன் லைஃப் அண்ட் வி ட்ரூலி பிலீவ் இன் இட் வித் ஆல் கம்ப்ளீட் ஃபேத் அண்ட் ஆனஸ்டி, டெடிக்கேட்டட் எஃபர்ட்ஸ் போட்டோம்னா நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறலான்னு அதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீலா பிரபுபாதோட வாழ்க்கை. ப்ளீஸ் டூ வாட்ச் திஸ் ஃபிலிம், இட்ஸ் அ வெரி இன்ஸ்பைரிங் ஃபிலிம். நாட் ப்ரொபகேட்டிங் ரிலிஜன் ஆர் எனி திங், பட் த ட்ரூ எசன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவலிசம். ப்ளீஸ் டூ வாட்ச் இட். ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ ஒன் அண்ட் ஆல். நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவ்ரி டைம் ஐ என்டர் அன் இஸ்கான் டெம்பிள் அண்ட் சி அன் அமெரிக்கன், ரஷ்யன் ஆர் எனி அதர் ஃபாரினர் ட்ரெஸ்ட் இன் அ சாரி, ஐ பிகம் ரியலி ஓவர்வெல்ம்ட் தட் ஹவு மச் கன்விக்ஷன் ஸ்ரீலா பிரபுபாதா ஹேஸ் கிவன் தட் தே ஆர் ஈவன் ரெடி டு சேஞ்ச் த வே தே ட்ரெஸ், த ஃபுட் தே ஈட் அண்ட் த வே தே லிவ். ஸோ ஐ திங்க் திஸ் இஸ் ரியலி அமேசிங் வாட் பிரபுபாதா ஹேஸ் டன். ஹி வென்ட் அப்ராட் அண்ட் கேவ் த கல்ச்சர் ஆஃப் இந்தியா த பெஸ்ட் ஃபிலாசபி தட் ஹேஸ் மேட் பீப்புள் ஸோ ஹாப்பி அண்ட் வில்லிங் டு சேஞ்ச் த வே தே ஹவ் பீன் லிவிங். ஐ திங்க் இட் இஸ் வண்டர்ஃபுல். ஐ ஃபீல் எவ்ரி ஒன் ஷுட் சீ திஸ் மூவி அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் த ரிச்னஸ் ஆஃப் இந்தியாஸ் கல்ச்சர், ஹவு இட் இஸ் யூனிவர்சலி அக்செப்டபிள், ஹவு இட் ஹெல்ப்ஸ் எனி ஒன் லீட் அ மீனிங்ஃபுல் பீஸ்ஃபுல் ஹாப்பி லைஃப். தேங்க் யூ. ரொம்ப மெடிக்கல்ல ஹைலஸ்ட்ல இருக்கிறவங்க, வைஸ் சான்சலர் ஆஃப் தமிழ்நாடு எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, இந்த ஹரே கிருஷ்ணா மூமெண்ட் வந்து எனக்கு ரொம்பவும் ஹெல்ப்பாக இருந்தது. மேலும் நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியறதில்லை. இந்த இஸ்கான்ன்றது ஒரு ஒரு காங்கிரிகேஷன், ஒரு சங்கமம் கிருஷ்ணா கான்சியஸ்னஸில். இதில் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து சொல்கிறது வந்து எங்களோட அறிவுத்தன்மை தானாக எல்லாம் வந்து சேரும். இந்த மாதிரி உங்களுக்கு எனர்ஜி வரும், உங்கள் புத்தி கூர்மையாகும். இந்த மாதிரி பலவித ஒரு நன்மைகளை நீங்கள் ஒரு மனிதனாக நம்ம இருக்கும்போது நம்ம நிறைய விஷயங்களே எதிர்கொள்வோம், எதிர்ப்புகள், இந்த கஷ்டங்கள் எல்லாமே. ஆனால் இந்த மாதிரி இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தில் 16 ரவுண்டு பண்ணேன்னா, இன்றைக்கி என் கையில் சாண்டிங் தான் பண்ணிகிட்ருக்கேன். 16 ரவுண்டு பண்ணி அதை வந்து உங்கள் குருஜிகிட்டேருந்து எடுத்து கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அதை சாண்ட் பண்ணிங்கன்னா, அதாவது ஜபிச்சுருந்தீங்கன்னா காலம்பரிலேருந்து நைட்டு வரைக்கும், உங்கள் மைண்டில் இருக்கிற பல விஷயங்கள் போய் நன்மைகள் நிறையா வந்து சேரும். இது நானாக இவ்வளோ இடத்துக்கு பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னா இந்த காரணம் இது ஒன்றே ஒன்று தான்.